ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் நியூ தாட் ஆஃபீஸ் சேனல். நம்ம இப்போ பார்க்க போவது என்னவென்றால், இயற்கை மூலிகையில் ஒன்றான கற்பூரவள்ளி இலை செடி இவற்றை பற்றி பார்ப்போம். இந்த கற்பூரவள்ளி செடியை தண்டை உடைத்து இது பதியம் செய்து வைத்தால் இது வீட்டில் எளிதாக வளரக்கூடியது. இது வளரும்போது அதிர்ஷ்டம் நிறைந்தது. இதனுடன் துளசி செடியும் சேர்த்து வளர்க்கலாம். இதை மகாலட்சுமி என்று கூறுவார்கள். இதன் மூலம் நமக்கு அருள் கிடைக்கும். கற்பூரவள்ளி இலையை பச்சி செய்து சாப்பிடுவார்கள். கற்பூரவள்ளி இலையை சுத்தம் செய்து நாம் வாயில் போட்டு மீண்டும் பச்சையாகவே சாப்பிடலாம். சளி, இருமல், காய்ச்சல் போன்றவை சூழ்நிலை இருக்கும்போது இந்த இலையை பறித்து நன்றாக கழுவி சுத்தம் செய்து இதனுடன் தூதுவளை இலை, வெற்றிலை, துளசி இவை அனைத்தும் சேர்த்து மிக்சி ஜாரில் அடைத்து சாறை நன்றாக வடித்து குடித்து வரும்போது நெஞ்சு சளி, இருமல், காய்ச்சல் போன்றவற்றிலிருந்து எளிதாக விடுபட முடியும். இதற்காக மருத்துவமனையை தேடியோ அல்லது மெடிக்கல் ஷாப்பை தேடியோ அடைய வேண்டிய அவசியமில்லை. முக்கியமாக பெரியவர்களுக்கு, குழந்தைகளுக்கு இந்த சாற்றை கொடுப்பதன் மூலம் நமக்கு எளிதில் நாள்பட நோயிலிருந்து விடுபட முடியும். ஆகையால் இத்தகைய இயற்கை மூலிகை செடியை நாம் வீட்டில் வளர்த்து அல்லது மாடி தோட்டத்திலும் வளர்த்து பயன்பெறலாம். நன்றி. நியூ தாட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும்.